வெல்கம் டு லலி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமல் அதுக்கான ஒரு மருந்துங்க. நல்ல மருந்து. நாங்கள் வீட்டில் அது எப்போவுமே கொடுக்கறது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அந்த மருந்து அது பார்த்திங்கன்னா அந்த 3 திரிக்கடுகுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3 சேர்த்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து பொடி பண்ணி வச்சுருப்போம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அது வந்து க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறோம்னா, சுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், மேல் தோலை நல்லா சுரண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம பவுடர் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணால் தான் நல்லது. மேலே நம்ம இஞ்சி தோல் நீக்கிற மாதிரி இது கொஞ்சம் அது கடினமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் தான். கொஞ்சம் நீக்கிட்டு நம்ம அப்புறமா தான் பொடி பண்ணணும். நான் அப்படி தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, எப்போவுமே மிளகு வந்து லைட்டாக நம்ம வறுத்துடணுங்க. இதையும் வறுக்கணும், இந்த திப்பிலையும் வறுக்கணும். இந்த ரெண்டையுமே நீங்கள் வறுத்துட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்படி அதுதான் நம்ம க்ளீனிங் முறை. அதுதான் இது. இப்போ 3க்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 3மே ஈக்குவல் ரேஷியோ நம்ம எடுக்க போகிறோம். ஈக்குவல் ரேஷியோ எடுத்துட்டு இந்த வெத்தலை இருக்குல்ல, இந்த வெத்தலையோடு சேரும்போது ரொம்ப, அதாவது நெஞ்சில் இருக்கிற கமம் எப்படி வெளியில் வருது, அது வேணால் அடைச்சிருந்தா நீங்கள் ஃபீவர் மாதிரி வந்துடும். அது இப்போ ஆரம்பத்தில் இப்போ மழை வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இரும்புவோம், அதுபோல் சளி அடைச்சிட்ருக்கோம், பேசக்கூட முடியாது, கோடை வந்து அடைச்சிட்ருக்கோம், ரொம்ப மூச்சு விடக்கூட கஷ்டப்படுவோம் இல்லையா. நைட்டு மெயினாக வந்து சாப்பிட்டு நைட்டு வந்து இந்த இதை கஷாயத்தை குடிச்சிட்டு நம்ம படுத்தோன்னா கொஞ்சம் நல்ல தூக்கம் வரும். இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க கொடுக்கலாம். பட் டோசேஜ் நான் சொல்கிறேன், அது பிரகாரம் கொடுங்க. இன்னொரு விஷயம், இந்த 3மே நல்ல பொருள், இந்த வெத்தலை நல்ல பொருள் தான். ஆனால் வெத்தலை வந்து ரொம்ப ஹீட்டுன்னுவாங்க. அதனால் வந்து சாதாரணமாகவே நம்ம வந்து பெரியவங்களுக்கே ஒரு வெத்தலை போதும். அப்போது வந்து கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 20 ml இதெல்லாம் எடுத்துகிட்டு 20 ml இந்த கஷாயம் சொல்கிறேன். பெரியவங்களுக்கு 20லேருந்து ஒரு 30 ml வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக இருக்கணும், 1 ml மாதிரி அதை எடுத்தால் போகிறோம். அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கொடுத்தா போகிறோம். 1 mlலேருந்து 3 ml கொடுத்தா போகிறோம். அந்த மாதிரி கொடுத்தா அந்த சளி வந்து நீங்கள் வெளியேறினாலே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. சாதாரணமாகவே நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், இது வந்து நம்ம விளக்கெண்ணெய், நான் கடுகெண்ணெய்ன்னு சொன்னேன். இப்போ விளக்கெண்ணெய் நம்ம ஊரில் கிடைக்கிறது, விளக்கெண்ணெய் நான் தடவிட்டு, இல்லை விளக்கெண்ணெயிலே நான் கொஞ்சம் வாட்டிட்டு சூடு கொஞ்சம் பதமாக இருக்கும்போது குழந்தை நெஞ்சில் வந்து அந்த நல்லா போட்டு எடுப்பாங்க. அந்த காலத்தில் போட்டு எடுக்கும்போது அந்த சளி வந்து உள்ளே அடைச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கரையணும். அது கரைஞ்சாதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கும். அதனால் வெத்தலை வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் டோசேஜ் நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஜாஸ்தி எடுக்கக்கூடாது. ஏன்னா திப்பிலி வந்து அதையும் நான் சொல்லிடுறேன், திப்பிலி வந்து நம்ம ஜாஸ்தி எடுத்தோம்னா கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி ஆகும். அப்புறமா சுக்கு உங்களுக்கே தெரியும், அது வந்து ஜாஸ்தி எடுக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம அந்த குவான்டிட்டி தான், நம்ம எல்லா மருந்துமே சொல்கிற குவான்டிட்டி பிரகாரம் நம்ம எடுத்துட்டா நல்லது. ஃபஸ்ட்டு மிளகு வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுக்கலாம். அதாவது கொஞ்சம் சூடு ஏறினா போருங்க, அந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப பெருசில் வைக்க வேண்டாம், அடுப்பை சிம்மிலேயே வறுக்கலாம். மருந்து பொருள் எல்லாமே கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு நம்ம இது பண்ணணும். லைட்டாக வாசனை வரும்போது நிறுத்திடலாம். ஆனால் எல்லாம் மொத்தமாக போட்டு மட்டும் வறுக்காதீங்க, தனித்தனியாக தான் வறுக்கணும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், லைட்டாக இந்த பாருங்கள் நல்ல வாசனையாக வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து திப்பிலியும் வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதை பொடி பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு எப்போ வேணுமோ, சாதாரண மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலலாம் வந்து ஒரு சளி இரும்பல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ கையிருப்போ அந்த மருந்து வச்சுக்கலாம். பட் குவான்டிட்டி வந்து நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அதே குவான்டிட்டியாக பண்ணணும். நான் சொன்னேன்லே 20 mlலேருந்து 30 ml வரைக்கும். ரொம்ப உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் சளி கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 ml போடுங்க. அதே மாதிரி நம்ம 2 ml கொடுக்கலாம், 5 ml கொடுக்கலாம். 1 வயசுக்கு மேலே நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அந்த குவான்டிட்டி கொடுத்தாலே போகிறோம். சளி வந்து நல்லா எடுத்துரும். அது மார்னிங் ஈவினிங் கொடுக்கலாம், மார்னிங்கும் நைட்டு கொடுக்கலாங்க. 2 முறை கொடுத்தீங்கன்னா சளி வந்து நல்லா வெளியேற்றிடும். நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா துப்புற மாதிரி வரும், ஒவ்வொரு முறையும் துப்புற மாதிரி வரும். அப்படி துப்பினோடனே நம்மளுக்கு வந்து அந்த ரிலீஃப் கொடுக்கும். ஒரு மாதிரி உடம்பெல்லாம் கனகனன்னு இருக்கும் பாருங்கள், இந்த சளியில் இருந்தால் அதெல்லாம் ரிலீஃப் ஆகி கொஞ்சம் வேர்வை விடும். ரொம்ப நல்ல மருந்து. இதையே வளர்த்தாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது நான் வந்து ஒரு 2 வெத்தலையே அரைச்சிட்டு வந்து சொல்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வெத்தலையே போகிறோம். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த குவான்டிட்டியை இதுலேயே நம்ம
ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 வெத்தல் தான் அரைக்க போகிறேன். இதில் வச்சு நான் எப்படி செய்கிறேன்னு நான் அரைச்சிட்டு வந்து சொல்கிறேங்க. இல்லை வெத்தல் நம்ம அரைச்சிருக்கோம், 2 வெத்தலை அரைச்சிருக்கேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் பாருங்கள், 1/4 ஸ்பூன். இதுலேயும் ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுடர்லையும் 1/4 ஸ்பூன். இல்லை நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா, இந்த விரல் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்பூன் தான் 1/4 ஸ்பூன். நீங்கள் இந்த ஸ்பூன்லேயும் நல்லது போடும். இந்த குவான்டிட்டியே போகிறோம். பெரியவங்களுக்கு 2 டைம்ஸ் கொடுக்கலாம். மார்னிங் சாப்பிட்லாம், நைட் வந்து படுக்க போகும்போது குடிச்சிங்கன்னா அந்த சளி வந்து நல்லா ரிலீஃபாக இருக்கும், நல்லா தூக்கம் வருங்க. நீங்கள் இது வந்து சாப்பிட்டு பார்த்து நல்லா ரிலீஃப் ஆன பிறகு நீங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போடுங்க. தேங்க்யூங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக்குங்க.